ஷாலோம். வெல்கம் டு அனிதாஸ் குக்கீஸ். புளி ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் சைஸ் புளியை தண்ணியில் ஊற வச்சு கரைச்சிக்கோங்க. அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 1 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் மிளகு போட்டு அடிச்சுட்டு அதுலேயே 2 பல் பூண்டு போட்டு பல்ஸ் மோடில் அடிச்சுக்கோங்க. கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணியில் கொத்தமல்லி தழை, உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கடாயில் 1/4 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், பெருங்காயத்தூள், மஞ்சப்பொடி, அது கூடவே கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளிச்சிட்டு ஒரு பொடியாக கட் பண்ண தக்காளி தாளிச்சிட்டு அது கூடயே சீரக மிளகு இடித்து வச்சுருந்ததையும் சேர்த்திட்டு அந்த கரைச்சி வச்சுருந்த புளி தண்ணி இதில் ஊற்றி அந்த நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளோட சூப்பரான புளி ரசம் ரெடி ஆயிரும். இதை வந்து ஒரு கண்டெய்னரில் ஊற்றி மூடி வச்சுருங்க. அப்போ தான் வாசனை மாறாமல் இருக்கும். சுட சுட சூப்பரான புளி ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சூடாக சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டோம்னா இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். தேங்க்யூ.